காலை எழுந்த உடனே கண்டினியூஸாக தும்மல் வருது, கண்கள் அரிச்சுட்டே இருக்கு, அதுக்கு பிறகு தும்மல் வர மாதிரி இருக்கு, மூக்கில் தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கு, வெயில் வர்ற வரைக்கும் தும்மல் இருந்துகிட்டே இருக்கு. இது வந்து சீசன்ஸ் இல்லாமல் எப்பவுமே தும்மல் வருது. சீசன்ஸ் இருக்கும்போது ரொம்ப மழைக்காலம் குளிர்காலம் வரும்போது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா 2 பாயிண்ட்டை சொல்லிக் கொடுக்க போகிறோம். பாயிண்ட் நம்பர் 1, உங்களோட 2 விரல்களை வச்சு மூக்கோட அள்ளை பகுதி எக்ஸாக்டாக இந்த இடம் ப்ரெஷர்ஸ் நல்லா டீப்பாக இருக்கட்டும்ங்க. மார்னிங் எந்திரிச்சு உட்காந்த உடனே ப்ரெஷர் கொடுங்க. ஒரு 10 to 15 செகண்ட்ஸ் 3லேருந்து 5 முறை. பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2 பாருங்க. ஆள்காட்டி விரலையும் பெருவிரலையும் க்ளோஸாக பிடிச்சிங்கன்னு சொன்னால் ஒரு மேட்டில் எக்ஸாக்டாக அந்த பாயிண்ட் இருக்கு. இதை வந்து நீங்கள் விரல்களை ஓப்பன் பண்ணி கிளாக் வைஸ் டைரக்ஷன் இதை அந்த மூக்கு கிட்ட பாயிண்ட் ப்ரெஷர் கொடுத்த பிறகு இந்த பாயிண்ட்டை கொடுங்க. 2 பாயிண்ட்டும் ஒரு 15 to 20 டைம்ஸ் ஆகுது மார்னிங் எவ்ரி மார்னிங் கொடுங்க. 3 டேஸ்லாம் உங்களோட ஸ்னீசிங் குறையிறது நல்லா தெரியும். ட்ரை பண்ணுங்க.